அடிக்கடி நீங்கள் இருமலுக்கு காப் சிரப் சாப்பிட்றீங்களா? ஸோ இது தவறான அணுகுமுறை. ஏன் அப்படின்னா இருமலுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த ரூட் காஸை கண்டுபிடிக்காமல் இருமல் மருந்துகள் மட்டுமே குடிச்சிட்டு வர்றதுனால மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். அதனால் அடிக்கடி காப் சிரப் சாப்பிட்றதை நீங்கள் நிறுத்தணும். உங்களுக்கு இருமல் அடிக்கடி வந்துகிட்டே இருந்தால் இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பரிசோதனையில் எடுத்துக்கிட்டு அதுக்கான தீர்வை நாம கண்டுபிடிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அடிக்கடி காப் சிரப் சாப்பிட்டே இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.